இந்த சேனலுக்கு பேராதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்க, சுகமாக இருப்பீங்க. ஏன்னா நீங்கள்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள். வாழ்க வளமுடன். வாங்க பதிவு போகலாம். இன்றைக்கி என்னன்னாக்கா, சில கொள்கைவாதிகள் இருப்பாங்க. கொள்கைவாதிகள் தலைவர் மத்தியில் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ மொரார் தேச உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். அவர் சில இப்படி தான் வாழணும்னு ஒரு வகுத்துக்கிட்டு அதுமாரி அவர் வாழ்ந்தார். அதனால் அவங்க சுற்றி இருந்த நண்பர்களுக்கு அல்லது குடும்பத்தினருக்கு சில பிரச்சனை அரசியலில் கூட சொல்லுவாங்க. அவர் பிடிவாதமாக இருக்கிறதுனால சில பிரச்சனைகள்லாம் தீர மாட்டேதுண்டு. அதேமாதிரி குடும்பத்துலேயும் அதுமாரி இருப்பாங்க. ஒரு தாப்பனாரோ இல்லை தாயாரோ இல்லை பிள்ளைகள் கூட அதுமாரி இருப்பாங்க. எதுக்கும் அவங்களுக்கு கொள்கைகள் எந்த விட்டு கொடுக்க மாட்டாங்க. இனிமையாலும் அது சிக்கல் தாங்க. ஒரு நாட்டுக்கு தலைவர்னால் அது வேறு. ஆனால் குடும்பத்துலேயும் சில பேர் இப்படியெல்லாம் இருக்காங்க, போகிறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க. இதுக்குன்னு தன்னை ரவவிட அடுத்தவங்களாக விட்டு கொடுத்து மாற்றிக்க மாட்டேன்றாங்க. இப்போ பிடிவாதமாக இருந்து எல்லோரும் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நம்மலாம் குடும்பத்தில் யோசனை பண்ணியிருப்போம், கஷ்டப்பட்டுருப்போம். இப்போ அவங்களுக்கெல்லாம் என்னங்க பண்ணுறது? வாங்க, ஒரு நல்ல விஷயம் இருக்குது. மலர் மருத்துவம், ஹோமியோபதினோட ஒரு பிரிவு அது. அந்த மருத்துவத்தில் ராக் ரோஸ் வாட்டர்னு ஒரு மருந்து இருக்குது. நாங்கள் ராக் வாட்டர்